யார் அவன்? அவன் முகத்தை காட்டு. தலை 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 துடிக்குது களம் இரண்டு கண் இரண்டு இன்னும் மாசா மூக்கல நாக்கல குத்தர சோக்கல சுத்தர போறா சிறுவன் சில வாக்கல வாயினி விட்டா வச்சிட போறா தாக்கிடவா தூக்கிடவா பகவன மொத்த கிடவா மாத்திடவா மாத்திடவா மறுவடி வந்தா சாத்திடவா குண வந்தாடும் காலினா வந்தாலே நீ காலினா மிஞ்சாதே பூம்படினா மிஞ்சாதே என்னைக்கும் தான் என்னை போலே சண்டைக்காரன் யாரும் இல்லை இல்லட்டா இதுக்குள்ள வந்து பாரு காத்திருக்க வெள்ளட்டா. எல்லாருக்குமே ஒரு வீக்னஸ் இருக்கு. எல்லார் மனசுக்குள்ளயும் எல்லாருக்குமே ஒரு வீக்னஸ் இருக்கு. பட் எல்லாருக்குமே ஒரே நேரம் இருக்கு. We all have the same time and we will get an opportunity to prove ourselves. அப்துல் கலாம் அவர்கள் பேப்பர் போட்டிருக்கிறாள் மிசைல் விட்டாரு. ஜனாதிபதி அருணா அந்த நேரத்தை பயன்படுத்திட்டாரு. எல்லாருக்குமே அந்த நேரம் இருக்கு. இது இன்னும் முடியல. Yeah, I'm thinking I'm back.